கைஸ், நான் அவங்க தாண்ட பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த ரேம்பேஜ் அந்த ஈவெண்ட்டோட பீக் டே தானே இன்றைக்கி தான். பீக் டேனா என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அந்த முக்கியமான நாள் அந்த ஈவெண்ட்டுக்கானது. இன்றைக்கி அந்த ஈவெண்ட்டில் எல்லாமே ஓப்பன். நம்மளுக்கு 79 டோக்கன் இருக்குது. எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி எல்லாத்தையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். இருந்து நிறையா வீடியோஸ் நீங்கள் நம்ம சேனலில் எதிர்பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, அதே மாதிரி ஷேர் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டன் டங்குன்னு தட்டி விட்ருங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம அந்த காயினாட்டு இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே அந்த 4 பேர்த்தையும் நவுத்தி கொண்டு போய் நடுவில் கொண்டோம்னா அந்த உடக்கா மண்டல் கிடைக்கும். அந்த உடக்கா மண்டல் நல்லா தான் இருக்குது. நல்லா தான் மான்ஸ்டர் ஸ்கின்னு கிடச்சிருக்கு. அந்த ட்ரக்கும் நல்லா தான் இருக்கிறது. இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இது அந்த இதுவும் முடிஞ்சிருச்சு. அப்புறம் அந்த டைகர் தான் என்ன இருக்குது. டைகருக்கு என்ன இந்த லூட் பாக்ஸு கிளைமடு அடுத்து இந்த உடக்கா மட்டும்தான். இதுக்கு இந்த பின்னு கிடைக்கிது. இந்த பின்னுமே நல்லா தான் இருக்குது. ஓகே, 4 பேர்த்தையும் முடிச்சிட்டோம். என்றாவது 4 பேர் பொசுக்குன்னு வந்து நிற்கிறீங்க. டைமண்ட் ஏது தர போகிறீங்களா? தரமாட்டீங்க தெரியும். உடக்கா மண்டல் சூப்பராக இருக்குது. இந்த உடக்கா மண்டல் தாங்க வேறு மாதிரி. இது ஒன்றாவது ஃப்ரீயாக தரானுங்களே உருப்படியாக. அந்த ஒரு பண்டில் அந்த குடிமை தான் நல்லாயிருக்கும். வேறு மாதிரி. ஓகே, இந்த ஈவெண்ட்டில் இருக்கிற நம்ம எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. அளவுதான். அதே மாதிரி அந்த ட்ரா பண்ணிங்கன்னா அந்த பேட்டு கிடைக்கும். கடைசி அந்த செஸ்ட்டுன்னு இருக்கும் பாருங்களேன், அது ஸ்டார்டிங்லேயே காட்டிட்டேன். இப்போ பாருங்கள், திருப்பி நான் இது கொடுத்துக்கிட்டு இருப்பேன். கிளைம் ஆகலையா? எல்லாமே முடிஞ்சிருச்சு. அளவுதான். இதுக்கடுத்து ஒன்றுமே அந்த டோக்கனில் வேஸ்ட்டு தான் நினைக்க வேண்டாம். ஏன்னா அந்த இது டைமண்ட் ராயல் வாங்கலாம், வெப்பன் ராயலும் வாங்கலாம். அதில் நீங்கள் எதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சர்போர்டு, அப்புறம் அந்த பேட் ஸ்கின்லாம் காட்டுறேன் பாருங்களேன். எங்கள் பேட் ஸ்கின் நல்லா தான் இருக்குது. ஒரு மாதிரி ஜிகுன்னு தான் இருக்குது. வேறு என்ன கொடுத்தானுங்க? கலெக்ஷனுக்குள்ளே போய் அந்த வெஹிக்கிள் மான்ஸ்டர் ஸ்கின்னு, மான்ஸ்டர் ட்ரக் வேறு மாதிரி நல்லா இருக்குது. ட்ரக் நல்லாவே இருக்குது. லூட் பாக்ஸ், அடுத்து லூட் பாக்ஸ் எங்கடா டேய் மேலே இருக்குவார். இந்த லூட் பாக்ஸு, அப்புறம் வேறு என்ன சர்போர்டு அந்த சர்போர்டு நல்லாவே இருக்குது. சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி கத்தி வந்த மாதிரி இருக்குது. வேறு மாதிரி. அதே மாதிரி அந்த ரேம்பேஜ் நியூ டான்ன்றது ஒரு மூடு வந்திருக்கு. அந்த மூடில் விளையாண்டோம்னிங்கன்னா உங்களுக்கு ஒரு வெப்பன் ராயல் வவுச்சர் கிடைக்கும். அதே மாதிரி அந்த என்னது மூமெண்ட் ஸ்பீடு கிடைக்கும். அதில் அந்த மேட்ச்சில் நீங்கள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் கிளிக் பண்ணிக்கலாம். அந்த மேட்ச் கொஞ்சம் வரும் பாருங்கள். கொஞ்சம் தான் நான் போட்டிருப்பேன் அந்த மேட்ச்லேயே. இப்போ வேறு என்னதா அந்த உடக்கா மண்டலில் கிளைம் பண்ணலாம். வளவலான்னு பேசாமல். டேய், ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவோமா? அவ்வளோதான். ஈஸி பண்ணு. போடுறான் மண்டலில் போடுறான். மொத்தமாக போடக்கூடாது. இது மொத்தமாக போட்டால் அந்த கேக் கேரக்டரோட மூஞ்சியே ஒரு மாதிரி தெரியுது. அதனால தான் அந்த இது ஹீரோய்க்கு ஃபேஸ் போட்டுருவேன் கொஞ்சம் நேரத்தில். ஓட்டி விட்றா. டேய், வீடியோ லென்த்தாக போகிறான். ஸ்கிப் பண்ணிட போகிறானுங்கடா. எடிட் பண்ணுறா. அடப்பாவி, எடிட்டர் எடிட் பண்ணவில்லை. பார்க்கலாம். இந்த பண்டில் நல்லா தான் இருக்குது. ஒரு மாதிரி பிடிச்சிருக்கு. பின்னாடி பச்சை கலரில் வருது. வேறு மாதிரி. நான் ட்ரெஸ்ஸை மாற்றலான்னு நினச்சேன். ஆனால் சரின்ட்டு இந்த உடக்காஞ்சட்டையை போட்டுட்டு ஜாஸ் பேண்ட்டு, நம்ம ஷூ, அப்புறம் இந்த பேஸ் ஹீரோயிக்ஸ் மூஞ்சி இது போட்டோம்னா கொஞ்சம் இதாக இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறக்கு. வேறு இதையே போட்டுக்குவோம். வேறு மாதிரி. அதே மாதிரி கிளாஸ்கார்ட் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், எல்லா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. மறக்காமல் பாருங்கள். என்னடா இது? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததெல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்கியா? ஓகே. இந்த மூடு தான் இங்கே வருங்க. நான் ஒருத்தனை கில் பண்ணிட்டேன். எனக்கு அந்த பாக்ஸ் அடிக்குது பாருங்க. இன்க்ரீஸ் ஆர்மர் எடிஷன் SG ஹாரிசான்றது கொடுத்தோம்னா நம்ம அந்த இது கிளாஸ்கார்டில் ஹாரிசான் கிடைக்கும்ல, அதே மாதிரி நம்ம டெத் ஆகிட்டாலுமே டக்குன்னு நாக்கு தான் ஆகும். நம்மளுக்கு அந்த ஹாரிசான் கிடைக்கும். அதை வச்சு நம்ம குத்தி திரும்பி உயிர் வந்துடும் நம்மளுக்கு. அது இப்போ கீழே பாருங்களேன். கீழே போகல பேக் பேக் ஓப்பன் பண்ணுவேன், கரெக்டாக காட்டுவேன் பாருங்களேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். எங்கடா கீழே போடா. டேய் குதிடா. கீழே போகல நம்ம பேக் பேக்லேயே நீங்களே எது பாருங்கள். ஹாரிசானு இப்போ லேண்ட்மைன் அடிச்சிருச்சு வச்சது. அட பாவி, பார்க்காத நேரம்னு பார்த்து வெடிக்குது. ஹெல்த்தே இல்லை எனக்கு. அடுத்து செகண்ட் லெவலில் எனக்கு வந்துருச்சு. அதனால் நான் மேக்ஸ் ஹெச்பின்னு கொடுத்துட்டேன். ஆனால் கொஞ்சம் தான் ஏறுது. அது ஏற மாட்டேங்குது. அதனால் நம்ம கேரக்டர் போட்டுக்கலாம். அதேமாதிரி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். லைக் பண்ணிடுங்க.